இயற்கை மருத்துவ பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். வழமையாக எங்களுடைய வீடியோக்களின் மூலம் மருத்துவம் சம்பந்தமான தகவல்களை பார்த்து வருகின்றோம். அதேபோன்று இந்த வீடியோவிலும் நாங்கள் ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பு ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். சளி காரணமாக ஏற்படுகின்ற பிரச்சனைகளை வீட்டிலிருந்து எங்களுடைய இயற்கை மருத்துவத்தின் மூலம் எவ்வாறு குணப்படுத்துவது என்பது சம்பந்தமான விடயங்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு முக்கியமான காரணமாக இருப்பது ஒவ்வாமை. அதிகமாக சூழலில் இருக்கின்ற ஒவ்வாமைகள் காரணமாகத்தான் அதிகமாக இந்த சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இது ஒவ்வொருடைய உடல் நிலைக்கும் வித்தியாசப்பட்டு கொண்டே செல்லும். சூழலில் இருக்கின்ற ஒவ்வாமைகள் என்று சொல்லும்போது அதிகமான தூசு, குளிர், இப்படியான நிலைமைகள் இந்த ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளாக இருக்கின்றது. எங்களது வீட்டு சூழலில் இருக்கின்ற நாய் மற்றும் பூனைகளிலிருந்து எழுகின்ற, அதாவது எங்களுடைய செல்ல பிராணிகளிலிருந்து எழுகின்ற தூசுகள் கூட அந்த ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கின்றது. இந்த ஒவ்வாமையானது இப்படியான காரணிகள் மூலம் ஏற்படுகின்றது. ஆனால் இது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசப்படுகின்றது. ஒவ்வாமைக்குரிய தன்மைகள் பரம்பரை காரணமாக ஒருவருக்கு மரபு வழியாக கடத்தப்படுவதன் காரணமாக இந்த ஒவ்வாமை ஏற்படும் சந்தர்ப்பங்களானது, இந்த காரணிகளானது ஒவ்வொருவரது உடல்நிலைக்கும் வித்தியாசப்படுகின்றது. குறிப்பாக இந்த ஒவ்வாமை காரணமாக சளி பிரச்சனையானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால், அதிகமாக தூசி காரணமாக நாங்கள் சுவாசிப்பதன் மூலம் இந்த தூசானது எங்களது சுவாச பைகளிலே செல்கின்றது. வெளியில் இருந்து ஒரு பொருளானது எங்கள் உடலுக்குள் புகுந்திருக்கின்றது. இதற்கு ஒவ்வாமை களங்கள் தூண்டப்பட்டு அந்த தூசை வெளியேற்றுவதற்காக அதிகமாக எங்களது சுவாச பை குழாய்களிலே அதிகமான மியூக்கோஸ் ஆனது சுரக்கப்படும். இந்த மியூக்கோஸ் ஆனது அதிகமாக எங்களது உடலில் நீண்ட நேரம் தங்கி காணப்படுமாக இருந்தால் அந்த மியூக்கோஸில் அதிகமான நுண்ணங்கிகள் உருவாகி அதிகமாக நுண்ணங்கிகள் பெருக்கமடைந்து இந்த சளியானது ஏற்படுகின்றது. ஆரம்பத்தில் சளி உருவாகுமாக இருந்தால் வெள்ளை நிறத்தில் காணப்படும். நாட்கள் செல்ல செல்ல இந்த சளி நிறமானது பச்சை, மஞ்சள் என்ற நிறத்துக்கு மாறிக்கொண்டே செல்லும். நாட்கள் செல்ல செல்ல அந்த நுண்ணங்கிகளின் செயற்பாடுகள் காரணமாக அந்த சளி நிறமானது மாற்றம் அடைந்து கொண்டே செல்லும். எனவே இந்த சளியானது அதிகமான நபர்களுக்கு ஏற்பட்டு பல்வேறுபட்ட பாதிப்பு கூட ஏற்படுத்துகின்றது. இருமல் போன்ற பிரச்சனைகள், தலைவலி மற்றும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை இந்த சளியானது ஏற்படுத்துகின்றது. மேலும் அதிகமான நுண்ணங்கிகள் பெருக்கமடைவதன் காரணமாக காய்ச்சல் போன்ற நிலைமைகளும் அதிகமாக ஏற்படலாம். அதிகமான நபர்கள் இந்த சளி ஏற்பட்டவுடன் செய்யும் ஒரு முதல் காரியம் என்னவென்றால் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது. நீங்கள் ஒரு மருத்துவரை நாடுவீர்களாக இருந்தால் உங்களுக்கு அந்த நுண்ணங்கிகளை அளிக்கக்கூடிய ஒரு மாத்திரையை அவர் கட்டாயம் வழங்குவார். இவ்வாறு நுண்ணங்கி அளிக்கக்கூடிய மாத்திரைகளை வழங்குவதன் காரணமாக உங்களது உடலானது அந்த நுண்ணங்கிகளுக்கு எதிராக போராடும் தன்மையை இலகுவாக இழக்கின்றது. ஏனென்றால் அந்த மாத்திரைகளிலே நுண்ணங்கிகளை அளிக்கக்கூடிய தன்மை காணப்படுவதன் காரணமாக உடலுக்கு அந்த நுண்ணங்கிகளுக்கு எதிராக போராட வேண்டிய நிலைமை, தேவை ஏற்படாது. இவ்வாறு இருப்பதன் காரணமாக உங்களது உடலானது இலகுவாக பழக்கப்பட்டு கொள்ளும். அந்த நுண்ணுங்கிகளுக்கு எதிராக போராடும் தன்மையை இழந்து கொண்டே செல்லும். காலம் செல்ல செல்ல நுண்ணுங்கி தொற்றுக்கு உங்களது உடலானது இலகுவாக ஆளாக வேண்டிய நிலைமை ஏற்படும். எனவே ஆரம்பத்தில் சளி ஏற்பட்டு விட்டால் இயலுமான வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமாக இருந்தால் இயற்கை மருத்துவத்தை கொண்டு அதை குணப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக குழந்தைகளுக்கு கட்டாயம் நீங்கள் சளி பிரச்சனை ஏற்படுமாக இருந்தால் இயலுமான வரைக்கும் இயற்கை மருத்துவத்தை கொண்டு நீங்கள் அதிலிருந்து விடுபட முயற்சி செய்ய வேண்டும். இயலாத சந்தர்ப்பங்களில் போது நீங்கள் அதற்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது. இனி நாங்கள் இந்த இயற்கை மருத்துவத்தை குணப்படுத்துவதற்கு எவ்வாறான மூலிகைகள் இருக்கின்றது என்பது சம்பந்தமாகவும் அந்த மூலிகைகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது சம்பந்தமாகவும் அடுத்ததாக பார்ப்போம். பொதுவாக எங்களது வீட்டு சூழலில் காணப்படுகின்ற ஒரு முக்கியமான மூலிகையாக இருப்பது கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளியிலே சளியை குணப்படுத்தக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. அதே நேரம் இருமலை குணப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த கற்பூரவள்ளியில் காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற இருமல், சளி போன்ற பிரச்சனைகளையும் இந்த கற்பூரவள்ளியில் இருந்து நாங்கள் குணப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, பெரியவர்கள் ஒவ்வொரு நாளும் 2 கற்பூரவள்ளி இலைகளுடன் 2 மிளகுகளை சேர்த்து வெத்திலை சப்புவது போல் மென்று விழுங்க வேண்டும். இவ்வாறு மென்று விழுங்குவதன் மூலமாக சுவாசப்பை குழாய்களில் காணப்படுகின்ற சளிகள், இருமல் போன்ற வியாதிகள் விரைவாக குணமடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. 6 வயதிற்கு குறைந்த பிள்ளைகளாக இருப்பின் கற்பூரவள்ளியிலே சாறு பிழிந்து அந்த சாற்றில் சிறிதளவு பனங்கற்கண்டு சேர்த்து காலை 5 மில்லிலிட்டர், இரவு நேரங்களில் 5 மில்லிலிட்டர் பருகி வருவார்களாக இருந்தால் இருமல் மற்றும் சளி சம்பந்தமான பிரச்சனைகள் குணமாகும். 2 வயதிற்குட்பட்ட குழந்தைகளாக இருந்தால் நாட்டு மருந்து கடைகளில் கற்பூரவள்ளி பானி காணப்படுகின்றது. அதாவது கற்பூரவள்ளி சாற்றின் மூலம் செய்யப்பட்ட பானி காணப்படுகின்றது. அந்த பானியை வாங்கி நீங்கள் கொடுக்கவும் முடியும். அடுத்ததாக தலையில் சளி காணப்படுமாக இருந்தால் நெற்றி மற்றும் கண்ணிற்கு கீழே காணப்படுகின்ற இந்த ஏரியாக்களில் தலைவலி அதிகமாக ஏற்படுவதுண்டு. கற்பூரவள்ளிகளை பிழிந்த சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சாற்றுடன்
அதே அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். கலந்து சிறிதளவு மிளகுத்தூளை சேர்த்து இந்த கலவையை நன்றாக வெப்பமேற்றுங்கள். அதாவது கற்பூரவள்ளி சாறானது நன்றாக கருகிய நிறம் உருவாகும் வரை அல்லது அந்த மிளகு தூளானது கருகிய நிறம் ஏற்படும் வரை நன்றாக சூடாக்குங்கள். சூடாக்கிய இந்த கலவையிலிருந்து அந்த எண்ணெயை வடிகட்டி வைத்து கொள்ளுங்கள். இந்த எண்ணெயை நீங்கள் சளி காரணமாக ஏற்படுகின்ற தலைவலிகள் காணப்படுமாக இருந்தால் அந்த எண்ணெயை தொட்டு தலையிலே நீங்கள் தடவி வருவீர்களாக இருந்தால் தலைப்பாரம் நீங்கும், தலைவலி குணமாகும், தலையில் காணப்படுகின்ற சளியானது நீங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இந்த வீடியோக்கள் சம்பந்தப்பட்ட ஏதும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் செய்யுங்கள். அந்த சந்தேகங்களுக்கான பதில்களை நான் உங்களுக்கு தருகின்றேன். மருத்துவம் சம்பந்தமான இவ்வாறான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்புகின்றீர்கள் என்பது சம்பந்தமான விடயங்களையும் கீழே கமெண்ட் செய்யுங்கள். அது சம்பந்தமான விடயங்களையும் நான் உங்களுக்கு வழங்க காத்து கொண்டிருக்கின்றேன்.